ஹாய், இன்றைக்கி நான் 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கனுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பட்டர் சிக்கன் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம வந்து சிக்கன் மேரினேட் பண்ணிக்கணும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சம் தான். அப்புறம் கொஞ்சமாக சால்ட், ரெட் சில்லி பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக போட்டால் போதும். கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இவ்வளோத்தையும் போட்டு ஒரு 15 to 20 மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா ஃப்ரை பண்ணலாம். அது செய்கிறதுக்கு நான் குக் பண்ணும்போது அதை டீட்டெயிலாக சொல்கிறேன். அதை ஒரு பேனில் வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கிடலாம். இந்த சிக்கன் பொரிச்சு எடுக்கிறதுக்காக மட்டும்தான். இந்த நம்ம மேரினேட் பண்ண சிக்கன் எடுத்து இதில் லைட்டாக ஒன்று ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டா போதும். இந்த சிக்கன்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகுது இல்லையா, இந்த தண்ணி ரிலீஸ் ஆகி முடிஞ்சு அதை வற்றின உடனே நம்மளுக்கு இந்த சிக்கன் உடனே ரோஸ்ட் ஆயிரும். அந்த ஸ்டேஜ் தான் நமக்கு இந்த பட்டர் சிக்கனுக்கு தேவை. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிடலாம். இப்போ இதை அந்த சேம் பாட்டில் வாஷ் பண்ணாமல் அப்படியே பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இது பட்டர் சிக்கனுக்கு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிட்டு பட்டர் சிக்கன்னால் கொஞ்சம் அதிகமாகவே பட்டர் ஆட் பண்ணணும். இதில் ஒரு சாப்டு ஆனியன் ரஃபாக சாப் பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம அதை அரைக்க போகிறோம், கிரைண்ட் பண்ணுவோம். கூடவே தக்காளி, இந்த ரெண்டும் சேர்ந்து தான் இதுக்கு கிரேவி கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஆனியன், ஒரு ஆனியனும் 5-6 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 20 cashew nut, சுகர், சீனி, இதில் க்ரஸ்டு கார்லிக், அப்புறமா குவான்டிட்டிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இது ஒரு 15-20 நிமிஷத்துக்கு நல்லா அந்த தக்காளியும் ஆனியனும் நல்ல மேஷ் ஆகிறதெல்லாம் வேக வைக்கணும். கூடவே கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கிடலாம். நல்லா தாராளமாக, அப்போ தான் நல்லா மேஷ் ஆகி கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். 20 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இது கொஞ்சமாக கொதித்து வருது. கொதித்து வரும்போது நம்ம ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா, தென் கொஞ்சமாக வினிகர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். தக்காளி, ஆனியன், கேஷ்யூஸ் எல்லாமே வெந்து வருது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இன்னும் வேகட்டு. இது ஒரு அத்தன்டிக் பட்டர் சிக்கன் ரெசிபி. சேம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட் கிடைக்கும். இதே மெத்தடில் செய்யும்போது நம்ம அதை ஃபீல் பண்ண முடியும்.
ஸோ இதுக்கு வந்து மெத்தடை மாற்ற வேண்டாம், சேம் ஆஸ் பர் மெத்தட் அப்படியே பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். இப்போ இது நல்லா மேஷ் ஆகி வந்துட்டுது. நல்லா மேஷ் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறணும். ஆறினதுக்கப்புறம் ஹேண்ட் பிளெண்டர்லேயோ அல்லது மிக்சிலேயோ போட்டு இதை நல்லா அரைச்சி பியூரி ஆக்கிடணும். இப்போ இது ஆறிட்டுது. இந்த மசாலா நம்ம இப்போ கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் நம்ம அரைச்சிக்கிடணும். ப்ரெஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸ்மூத் பேஸ்ட் கிடைக்கும். இந்த வேஸ்ட் வேறு ஒன்றும் இல்லை, அந்த டொமேட்டோ சீடும் அதோட ஸ்கின்னும் தான். எஸ், எல்லாமே நமக்கு கிட்டத்தட்ட கிடச்சிடுது. நம்ம இது அரைக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம அந்தளவுக்கு பட்டு போல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டா. பட் இது அரைக்கிறதுக்குன்னா சேம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட் கிடைக்கும். நல்ல ஸ்மூத் பேஸ்ட்டாக திங்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ அகைன் அந்த சேம் பேன்லே நோ நீட் டு வாஷ் இந்த கிரேவியை ஒன்று சூடாக்கி கொதிக்க வச்சு எடுக்கணும். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தான் நம்ம ஒரு ஐட்டமும் ஆட் பண்ண போகிறோம். இது அதாவது பட்டர். இப்போ நம்ம ஆட் பண்ணுறது கொஞ்சமாக கசூரி மெத்தி, அப்புறம் அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன், குக்கிங் க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம், இது கொஞ்சமாக கொதிச்சு வரும்போது நம்ம பவுலில் மாற்றிக்கிடலாம். இது ஆல்ரெடி எல்லாமே நல்லா வெந்தது தான். ஜஸ்ட் ஒரு அந்த நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ண முடியாது, கொதிச்சு வரணும், அவ்வளோதான். நல்ல ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உள்ள பட்டர் சிக்கன் ரெடி ஆகிட்டுது. சிக்கன் தயாராகிட்டு இருக்குது. அது கூடவே சைட் பை சைடு சப்பாத்தி செய்துட்ருக்கேன். இந்த பட்டர் சிக்கன் வந்து சப்பாத்தி, பட்டர் நான், நார்மல் நான், தந்தூரி ரொட்டி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பவுலில் மாற்றிக்கிடலாம். அதுக்கு கசூரி மேத்தி போட்டுட்டு மேலே அகைன் கொஞ்சமாக மேலே க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம், இப்போ நல்லா டேஸ்டியான எம்மியான டெலிசியஸ் பட்டர் சிக்கன் ரெடி ஆகிட்டுது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரைட். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Hope you like this video. See you soon with another delicious recipe. Thank you.